எல்லா கேஜெட்ஸும் நான் பண்ணுறது இல்லை, அது ஒரு ஹைலைட் இங்கே. என்னன்னா வந்து எல்லாரும் நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்பாங்க, ஷாப் எங்கே இருக்குது, வாங்க விசிட் பண்ணுறேன். ஏங்க நீங்கள் வேறு, நானே என் பர்சனல் யூஸ்க்கு வாங்கி நான் ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்கேன், ஷாப் எங்கே இருக்குன்றீங்க. இதே கம்பேர் இப்போ வந்து அப்கமிங் கிரியேட்டர்ஸ் என்ன ஆச்சுன்னா ஷாப் ஓனர்ஸே வந்து தே ஆர் ப்ரொமோட்டிங் இல்லைங்களா அவங்க. ஸோ அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியல நிறைய பேருக்கு. ஸோ ஐ ஆம் அன் இண்டிவிஜுவல் கிரியேட்டர், உங்களை மாதிரி தான் நானும். எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் வாங்குறேன், எனக்கு பிடிச்சிருக்கு, ஐம் ஜஸ்ட் ஷேரிங் இட் டு த வேர்ல்ட். ஓகே, தே ஆர் ஜஸ்ட் என்ஜாயிங் இட். அந்த தேடல் கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. ஓகே, நைஸ். நெக்ஸ்ட் அங்கே திஸ் இஸ் அகெயின் ஒரு அவுட் ஆஃப் த பாக்ஸ் பாப் டிஸ்பிளே வால் மாதிரி. ஓகே, ஸோ பாக்ஸில் இல்லாத சில பாப்ஸை வந்து ஐ டிஸ்பிளேட் அவுட் சைட். இட் இஸ் அ மிக்ஸ். இங்கே இந்த இடத்துல இருக்கிற மிக்ஸ், இங்கே கொஞ்சம் செட் ஆஃப் கலெக்ஷன் இருக்கு. இங்கே வந்து இட் இஸ் கஸ்டம் 3D பிரிண்டட். நீங்கள் பார்த்துருக்கீங்க, கஸ்டம் 3D பிரிண்டட். தலைவரோட கூலி படம் இருக்கு இல்லைங்களா, அந்த டீசர் வரும்போது ஐ வாஸ் ஸோ எக்ஸைட்டட், அது எப்படியாவது ரெப்ளிகேட் பண்ணணும் அப்படின்னு நைட் அண்ட் டே உட்காந்து பண்ணது. ஸோ என்னைக்காவது ஒரு நாள் இஃப் ஐ மீட் ஹிம் லைக் I'll give it gift him like. ஓகே, கூலி. இது எவ்வளோ நாள் ஆகும் இது பண்ணுறதுக்கு? இது வந்து க்ளோஸ் டு 3 to 4 weeks ஆச்சு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. இது எனக்கு நான் மாடல் பண்ணி அண்ட் எவ்ரி எலிமெண்ட்லாம் வந்து பிரிண்ட் பண்ணி ஃபேப்ரிகேட் பண்ணி. ஸோ இட்ஸ் வெரி நைஸ் டீடைல்டு. யா எக்ஸாக்ட்லி, தட் இஸ் வாட் எக்ஸாக்ட்லி ரொம்ப டீடைல்டு. ஆமா, என்னால முடிஞ்ச வரைக்கும் ஐ ஹேவ் கவர்ட் வாட் எவர் இஸ் இன் தி டீசர். அந்த டிவியா இருக்கட்டும், லைக் அந்த காயின்ஸ், யா எக்ஸாக்ட்லி எல்லாமே டெலிஃபோன், எவ்ரிதிங் கோல்ட் பார் எல்லாமே. ஸோ ஒரு மினி ரெப்ளிகா மாதிரி அந்த சீன், அந்த மாஸ் சீனோட கண்டிப்பா மினி ரெப்ளிகா மாதிரி. டீம்ல லோகேஷ் அவர்கிட்ட கொடுத்தாலும் சரி, தலைவர்கிட்ட யார்கிட்ட கண்டிப்பா ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ தட் இஸ் ஒன். இது தளபதி. இது திஸ் இஸ் லியோ, அந்த சாக்லேட் சீன் அகைன், அந்த டீசர். ஆமா, அப்படியே மாசா எடுக்கும்போது அந்த ஹைனா அது தனியா பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கேன் நான். ஓகே, ஹைனாவை அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். ஆமா, அப்புறம் ஆட் பண்ணது அது. ஸோ தட்ஸ் ஜஸ்ட் டு have that mass feel. Again அந்த காயின்ஸ், அது டிபிக்கல் லோகேஷோட அந்த ஒரு சீன். ஸோ ஓகே, நைஸ், வெரி நைஸ். அப்படியே ஒரு தீவிரமான சூப்பர் ஸ்டார் அண்ட் தளபதி ஃபேன் அப்படின்ற மாதிரி பார்த்தாலே தெரியுது. மெயின் திங் த ஹீரோ ஆஃப் திஸ் ஸ்டுடியோன்னு ஃபர்ஸ்ட் அயன்மேன், நெக்ஸ்ட் அங்கேயும் அயன்மேன் தான் இருக்காரு, இதை கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ திஸ் இஸ் மை ஒர்க் ஸ்டேஷன். லைக் அகெயின் இங்கேயும் நிறைய கஸ்டமைசேஷன்ஸ் இருக்கு. மெயினாக வந்து the PC is built by me. ஸோ we went with ஒரு ஏலியன் டைப் லுக் வேணும் அப்படின்னு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜெப்ரானிக்ஸோட கேபினெட். இது அதை எடுத்து அந்த இதெல்லாம் கஸ்டமைஸ் பண்ணிக்க, அந்த ஃப்ரண்ட் பிளேட்ஸ், அந்த ரெட் அண்ட் ஒயிட் தீம் வேணும் அப்படின்னு எல்லாமே பெயிண்ட் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணது நான். அண்ட் லைட்டிங் எல்லாமே, இன்டர்னலி லைட்டிங் எல்லாமே. அண்ட் ஸ்பெக்கை பொறுத்த வரைக்கும் இட் இஸ் pretty powerful. Core i9 13 gen with 128 GB RAM, everything whatever I could throw in. என்னோட டிசைனிங் அண்ட் அனிமேஷன் அந்த ஒர்க்குக்கெலாம் வந்து தேவைன்றதுனால அந்த ஸ்ட்ரென்த் தேவை இல்லையா, பவர் வேணும் இல்லையா, அந்த பவருக்காக பில்ட் பண்ணது. ஸோ ஐ என்ஜாய் பில்டிங் தட் பிசி வெரி மச். ஏன்னா லாட் ஆஃப் பாசிட்டிவ் அண்ட் மெமரிஸ் இன் தட் பில்ட். ஸோ தட் இஸ் ஒன். ஸோ அதை வந்து பவர் அப், அந்த மேலே இருக்கிற ஹார்ன் பார்த்தீங்கன்னா இட்ஸ் அன் ஆண்டனா, வைஃபை ஆண்டனா. ஸோ அது மதர் போர்ட்லேருந்து கனெக்ட் ஆகி இட் இஸ் பார்க்க சும்மா டிசைனா வச்சிருக்கீங்க அப்படின்னு. இல்ல, அது ஆண்டனா. ஸோ அது அந்த ஏலியன் லுக் வரணும் அப்படின்றால இங்கே ஃப்ரண்ட்லையும் கொஞ்சம் ஐஸ் போட்டு இது பண்ணிருக்கு. ஒரு ஜஸ்ட் ஒரு க்ரீச்சர் ஃபீல் வரணும் இல்லைங்களா. வாயும் போடலான்னு பார்த்தேன், சரி அதையும் விட்டு வச்சிடலாம் வேண்டாம். ஸோ அதுக்கு பக்கத்தில் வந்து அகெயின் இட்ஸ் 3D printed. மை சன் லவ்ஸ் ரூபிக்ஸ் கியூப், ஹி சால்வ்ஸ் இட் வெரி ஃபாஸ்ட். ஸோ அந்த ஒரு சின்ன ஒரு இதுக்காக ரூபிக்ஸ் கியூப் ஸ்டைலில் ஒரு பென் ஸ்டாண்ட். மற்றபடி திஸ் இஸ் வெரி அகெயின் வெரி ஸ்பெஷல் திங். அதுதான் இப்போ சிஸ்டம்ல ஓகே சிபியூ அது இதுன்னு இருக்கட்டும், பட் அது என்னன்னு ரொம்ப நாள் அது வந்து ஒரு கன்சோல் மாதிரி 3D printed. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா திஸ் பட்டன் இஸ் தி சுவிட்ச் டு டர்ன் ஆன் த பிசி டு பவர் அப். ஸோ ஒரு நியூக்ளியர் டெட்டனேஷன் பட்டன் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தீமில் வந்து பண்ணலாம் அப்படின்னு அது ஆரம்பிச்சது. ஸோ அது ஆரம்பிக்க போக அது என்னது ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுது எனக்கு ஃபர்ஸ்ட். தென் we had a discussion. வைஃப் சொன்னாங்க அது ஒரு கன்சோல் மாதிரி பண்ணீங்கன்னா இட் பி அமேசிங். தென் we went ahead and did a console மாடல் பண்ணிட்டு, என்னன்னா சென்டர் பட்டன் இஸ் ஃபார் த பிசி. இப்போ இந்த ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பட்டன்ஸும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்பிள் மார்க் பண்ணியிருக்கேன், இதில் 3D print பண்ணி போட்டிருக்கேன். ஒன்று இட் கண்ட்ரோல்ஸ் எவ்ரி லைட்டிங் ஹியர். ஓகே. ஸோ இப்போ இந்த பட்டன் வந்து என்னோட பேக்ரவுண்ட் லைட்டிங்கை, இது வந்து டிஎஸ் வந்து டெக்ஸ்சர் லைட் எப்போ வேணுமோ ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். திஸ் இஸ் தி அண்டர் த டேபிள் லைட். ஓகே.
அண்ட் த லாஸ்ட் பட்டன் இஸ் ஃபார் வயர்லெஸ் சார்ஜர் விச் ஹவ் கனெக்டட் அங்கே வேணும் போது ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து இதெல்லாம் 3D print பண்ணி தென் ஐ காட் அன் எலக்ட்ரிஷியன் அதை கொடுத்து அவரை கூப்பிட்டு ஸோ வி ஹேட் சம் வயரிங் டன் ஸோ கனெக்டட் டு தி மெயின் போர்ட் டூ. ஸோ இப்போ அதை ஆன் பண்ணணும்னா ஆன். அதுக்கு மேலே ஒரு சின்ன டிஸ்பிளே விச் ஐ காட் ஃப்ரம் சைனா. இது வந்து ஒரு பேராமீட்டர் டிஸ்பிளே மாதிரி சிஸ்டமோட யூசேஜ் பேராமீட்டர்ஸ்லாம் காட்டும். லைக் சிபி யூசேஜ் எவ்வளோ, ஹார்ட் டிஸ்க் எவ்வளோ யூஸ் ஆயிருக்கு பார்த்துக்கலாம். டக்குன்னு ஏதாவது ஹால்ட் ஆகுது சிஸ்டம் இல்லை ஹேக் ஆனால் என்ன இது ஏன் அது ஆகுதுன்னா ஓகே சம்திங் இஸ் ராங் அப்படின்னு சும்மா ஒரு பேராமீட்டர் டிஸ்பிளே தான். நத்திங் ரொம்ப சிக்னிஃபிகண்ட்லாம் கிடையாது. ஸோ திஸ் அகெயின் அதுவும் ஒரு 3D printed சின்ன ஒரு மெமரி கார்டு கேமராவோட மெமரி கார்டெலாம் வைக்கிறதுக்கு. ஓகே இதை பில்ட் பண்ணுறதுக்கு மட்டும் எவ்வளோ ஆச்சு உங்களுக்கு? என்னோட இருக்கிறதுல எக்ஸ்பென்சிவான கேஜெட்னா இதுதான் டெக்ஸ்சர் க்ளோஸ் டு 4 lakhs ஆயிடுச்சு. 4 lakhs இது மட்டும் இந்த இத ஆமா இந்த பிசி மட்டும் and this is a Presonus studio monitor. நார்மல் ஸ்பீக்கர்ஸ் கிடையாது. லைக் ஏன்னா நம்ம எடிட்டிங்லாம் பண்ணும்போது அந்த சவுண்ட் எல்லாம் ப்ராப்பராக கேட்கணும் இல்லைங்களா. ஸோ வெண்ட் வித் த ஸ்டுடியோ. அது வந்து எனக்கு பிளாக் தான் கிடச்சிது. ஸோ நான் ஃபர்ஸ்ட் என்னோட பழைய செட்டப் வந்து கொஞ்சம் பிளாக் ஓரியன்டாக இருந்தனால இருந்தது. இப்போ ஒயிட். இப்போ நம்ம தூக்கி போட்டு ஸ்பீக்கரை மாற்ற முடியுமா? நல்லா இருக்கிற ஸ்பீக்கரை கஸ்டமைஸ் பண்ணலாம் அப்படின்னு கஸ்டமைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு. ஸோ அதுக்கு மேலே வந்து வி ஹேவ் டைமண்ட் செலக்டோட டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச். அகைன் இது எனக்கு ரீசெண்டாக கிஃப்டாக வந்தது. இட்ஸ் அன் அமேசிங் ஃபிகர். என்னது டைமண்ட் செலக்ட் பிராண்டோடது. இது வந்து டாய்லாக்ஸியோட அவங்களோட ஸ்டைல் ஆஃப் தேனோஸோட ஃபிகர் என்னது. ஸோ தேட் இஸ் ஒன் திங். என்னோட மைக் வந்து ரோட் என்டி அண்ட் எல்லாமே இது அகெயின் இது ஒரு கியூட் 3D printed கண்டெய்னர். ஒரு நார்மல் கண்டெய்னராக ஏன் வைக்கணும் கேக். ஸோ ஆல் மை பென் ட்ரைவ்ஸ் அண்ட் ஆல் த ஜங்க் கோஸ் இன் டு திஸ். ஸோ டாப்பிங் எடுப்பீங்க எதுவுமே அங்கே சும்மா இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் நல்லா கிளியராக தெரியும். எக்ஸாக்ட்லி ஏதோ ஒரு பர்பஸ் இருக்கு. ஆமாம் எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு பர்பஸ் இருக்குது, ஒரு ரீசன் இருக்குது. எக்ஸாக்ட்லி நீங்கள் பேசும்போது நீங்கள் ஒரு டிபிக்கல் யூடியூபர் கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதை தாண்டி வேறு என்ன ஒர்க் பண்ணுறீங்க? இதெல்லாம் வாங்குறதுக்கான காசு எங்கே வந்து வருது உங்களுக்கு? See, I am a creative director by profession. So that is my core. So அதனால தான் நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே வந்து அந்த கிரியேட்டிவிட்டி பார்க்கலாம். ஒரு கிரியேட்டிவிட்டி அகெயின் யூ கேனாட் டிஃபைன் இட். இப்படி தான் வந்து ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ். இட் இஸ் ஓப்பன். கிரியேட்டிவிட்டினாலே இட்ஸ் அன் ஓப்பன் திங். ஸோ என்னோட பர்சனாலிட்டி சூட் பண்ணுற மாதிரி விஷயங்கள் தான் எல்லாமே. அது என்னோட வீடியோஸாக இருக்கட்டும், என்னோட ஸ்டுடியோவாக இருக்கட்டும், என்னோட வீடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இட் ரிஃப்ளெக்ட்ஸ் மை பர்சனாலிட்டி. திஸ் இஸ் மீ. தட் இஸ் ஹவ் இட் இஸ். ஸோ பை ப்ரொஃபஷன் ஐ எம் அ கிரியேட்டிவ் டைரக்டர். அதில் வர ரெவென்யூ வச்சு ஐ எம் ஜஸ்ட் ட்ரைங் அவுட் மை பேஷன். யூடியூப் இஸ் மை பேஷன். யூ கேன் கால் இட் அஸ் என்ன சொல்கிறது. சில பேர் நம்ப மாட்டாங்க. ஏன்னா எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களா வந்து இப்போ யூடியூப்ல என்ன இன்கம் வந்து வரதே இல்லையா என்ன இப்படி பேசுறீங்க? சரி யூடியூப்ல வர இன்கம் வந்து அகெயின் ஐம் புட்டிங் இட் பேக் டு பையிங் கேஜெட்ஸ். இப்போ நான் சொன்ன ஒரு சின்ன 2-3 விஷயமே நீங்கள் பார்க்குறீங்க. அந்த ரேட்ஸ் எல்லாமே வந்து இட்ஸ் குவைட் எக்ஸ்பென்சிவ். ஒரு புது கண்டென்ட்டை நம்ம கொடுக்கணும் அப்படின்னா ஒரு ஆர்கானிக் கண்டென்ட்டை when I say organic it's not from the brand or from இது அப்பதான் நீங்க புதுசா ஒரு விஷயத்தை பார்க்க முடியும். இப்போ பிராண்ட் கிட்ட இருந்து இப்போ ஒரு பட்ஸ் வருது, ஒரு பவர் பேங்க் வருது, ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வருதுன்னா உங்களுக்கு தெரியும் இவர் அடுத்தது ஒரு ஃபோன் வீடியோ போடுவார். என்னோட வீடியோ என்னன்னு நீங்க ப்ரெடிக்ட் பண்ண முடியும். கண்டிப்பா பண்ண முடியும். அடுத்தது என்ன வரும்? நேற்று இப்போ இன்னைக்கு வீடியோ நம்ம வந்து ஒரு 3D printed மொபைல் ஸ்கிரீன் போட்டோம். நாளைக்கு இட் குட் பி சம்திங் பிக் ஆர் இட் குட் பி சம்திங் ஸ்மால். ஸோ அந்த ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் என்னைக்குமே அந்த ஆடியன்ஸ் கிட்ட இருக்கணுன்றதுனால ஆரம்பிச்ச விஷயம் தான். ஸோ இஃப் ஐ லைக் ஈவன் 50 rupees ப்ராடக்ட் ஐ ஃபீச்சர் இட் பிகாஸ் ஐ லைக் இட். ஸோ ஒரு வீடியோவில் வந்து நம்ம 4 ப்ராடக்ட்டை ஃபீச்சர் பண்ண முடியும். 8 லட்சம் பேர் பார்க்கும்போது எல்லாரையுமே நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு தே ஜஸ்ட் மூவ் ஆன். ஸோ தட் இஸ் ஹவ் இட் இஸ். பட் எல்லாத்துலேயுமே ஒரு சின்ன ஒரு கிரேசினஸும் ஒரு யூஸ்ஃபுல்னஸும் இருக்கணும். தட் இஸ் வாட் வில் இம்ப்ரெஸ் மீ. இல்லைனா வந்து இருந்தாலும் யூடியூப்லேருந்து வரக்கூடிய அமௌண்ட் வந்து உங்களுக்கு அதில் எல்லாமே வாங்குறதுக்கான இல்லை கண்டிப்பாக இல்லை. அதான் ஒரு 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 ஜோக்கை நாங்கள் பேசுவோம். வைஃப் சொல்லுவாங்க வீடு ரெண்ட் கட்டுறதுக்காக நீங்கள் வந்து இது பண்ணணும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இது போகும். பட் இட்ஸ் அகெயின் வி டோன்ட் see it as a monetary thing. இட்ஸ் ஜஸ்ட் மை ஃபுல் அண்ட் ஃபுல் அவுட்ரைட் பேஷனே வச்சுக்கோங்க. அதுதான் ஹார்ட் ட்ரூத். யூடியூப்லேருந்து வரக்கூடிய காசு வந்து வீட்டு வாடகை கட்டுறது கூட பத்தாது அப்படின்ற மாதிரியான இல்லை வாடகை. ஐ மீன் ஒரு 2 bedroom அபார்ட்மெண்ட் இந்த சிட்டி அப்படி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் இப்போ எக்ஸாக்ட் ஃபிகர் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீடியோட டைட்டில் அதுவாக தான் இருக்கும். சரி thousandsல இருக்கும்னு சொல்லலாம். Yeah, thousands. It's not lakhs. No. I'm not being diplomatic. ஏன்னா இது ஃபிக்ஸ்டா கிடையாது. லைக் நீங்க ஒரு 2 bedroom அபார்ட்மெண்ட்டோட ரெண்ட்னால உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ அது ஒரு ஃப்ளக்சுவேஷன் எவ்வளவு 10-20 அப்படின்ற மாதிரி மைண்ட்ல ஓடுது. இருக்கலாம். இல்ல வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு 2-3,000 சேர்த்துக்கோங்களேன். போச்சு நானே சொல்லிட்டேன். 23,000. ஐயோ நானே சொல்லிட்டேனே.
ஓகே, பிசியை பற்றி பேசணும், அப்புறமா சுற்றி இருக்கிற எல்லா பற்றியும் பேசியிருந்தோம். அந்த டேபிள் கூட ஏதோ ஹைலைட்டபுளாக தெரியுது. திஸ் இஸ் அ மோட்டரைஸ்ட் டெஸ்க். இந்த டாப் பார்ட் வந்து இட்ஸ் a wooden thing which I got, and மேல வந்து இந்த டிசைன் வந்து கஸ்டமைஸ் பண்ணி we went for a print, so to go with the theme. so இங்க வந்து இதோட கண்ட்ரோல் பேட் இருக்கு. ஓகே, so இந்த கண்ட்ரோல் பேடை வச்சு you can height adjust பண்ணலாம் கம்ப்ளீட்டா வந்து. so when you set it to a preset height, when you click on it, the table goes up. so இதுல மெயின் பார்ட் என்னன்னா இதுல smaller versions இருக்கு, but given the the metal cabinet and the weight that is on top, so this goes. so அப்படியே நின்னுட்டு வர்க் பண்ணிடலாம். press back again and it goes down. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்குறவங்களுக்கு எக்ஸாக்ட்லி this is a must. இது ரொம்ப முக்கியமான ஒரு டேபிள்னே சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ரூம் ஃபுல்லா நிறைய சூப்பர் ஹீரோஸ், கார்ட்டூன்ஸ் அது இதுன்னு இருந்தாலுமே அதிகமா மெஜாரிட்டியா டாமினண்டா இருக்கிற விஷயம்னா அயன்மேன் அப்படின்னு தான் சொல்லணும். அதெல்லாம் நீங்க எவ்வளவு பெரிய ஃபேன், அப்படியே உங்க லுக்கை பார்த்தாலும் தெரியுது. லைக் அயன்மேனோட அப்படியா? I'll take it as a compliment. Okay. நான் இவ்வளவு தானே கஷ்டப்பட்டு பேசுறேன். ஆடியன்ஸ் வந்து என்ன சொல்ற சண்டைக்கு வந்துருவாங்க, என்ன அயன்மேனோட கம்பேர் பண்றீங்களா அப்படின்னு அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே, நான் இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு பேசினதுக்கே இதை எடுத்து பாக்குறதுக்கு தான் கண்டிப்பான ஒரு லீடரா. Okay, so okay, yeah, இது ஹெல்மெட். helmet is, it's a cosplay helmet and a collectible. இது சும்மா ஷோக்கு வச்சிருக்கிறதா இல்ல this is an actual working helmet. Okay, so you can wear it. Careful. so you can say Jarvis, sir, open the mask. ஆஹா, மாசா இருக்கு சார். Jarvis, sir, switch to battle mode. It's like an angry mode, like red colorல மாறிடும். அப்படியே ஃபைட்டிங் ஃபைட்டிங் போஸ் செமையா இருக்கு. சரி, ஓகே, இப்போ எடுத்துலாம் எனக்கு ஒரு வாரியா இருக்கு. ஓகே, நைஸ், வெரி நைஸ். இது எவ்வளவு சார் இந்த ஹெல்மெட்? இது வந்து again it's imported, like this comes around 25K, 20 to 25K அந்த ரேஞ்சில். எல்லாத்த பத்தியும் மெஜாரிட்டியா பார்த்தாச்சு. ஓகே, இப்போ எல்லாத்துக்குமே முக்கியமான ஒரு விஷயமா இருந்தா அந்த 3D பிரிண்டர், 3D பிரிண்டிங், அதை பத்தி பார்க்கல. அது பார்க்கும்போதே அங்கே பயங்கரமா தெரியுது. அதுக்குள்ளேயே நிறைய விஷயங்களை வச்சிருக்கீங்க. நிறைய கிட்ட போய் அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். so this is my small 3D printer, 3D printing ஏரியானே சொல்லலாம் இது. ஸோ என்னோட கிரியாலிட்டி அண்ட் V2 3D பிரிண்டர். ஸோ இதுலேயும் கொஞ்சம் ஏன் உடனும் லைக் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஹேவிங் அன் இஜிப்ஷியன் தீம் மாதிரி. ஸோ இந்த ஹாரஸ் இருக்கட்டும், பிரிண்டருக்கு பேரே வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஹாரஸ். நான் இதை கவனிக்கல. அந்த ஸ்கேரப், ஆமாம், அந்த இஜிப்ஷியன் சிம்பிள், பிரமிட்ஸாக இருக்கட்டும். ஸோ அந்த ஒரு சின்ன ஒரு டச். and this is the filament which I use for printing. எல்லாமே முக்காவாசி ஈஸ்டர்ன் தான், because they are pioneers in so and it's connected to the sonic pad. so இந்த sonic pad தான் இப்போ ரீசெண்டாக நான் 1 year back ஆட் பண்ணது, பிரிண்டிங்கோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. நான் 3D பிரிண்டிங் இஸ் ஆல்வேஸ் அ டைம் கன்சியூமிங் திங். நிறைய பேர் நினச்சிருக்காங்க மாடல் எடுத்தோமா போட்டோம் பிரிண்ட் கொடுத்தோமா அப்படின்ற மாதிரி கிடையாது. லைக் இட்ஸ் வெரி வெரி டைம் கன்சியூமிங். சம்டைம்ஸ் பிரிண்ட் பண்ணுவோம் 10 hours 12 hours பிரிண்ட் பண்ணுவோம். ஏன் நான் வந்து 24-48 hours பிரிண்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, பிரிண்ட் பண்ணி ஃபெயிலும் ஆயிருக்கு நிறைய பிரிண்ட்ஸு. டைம் போகிறது ஒரு பக்கம், நீங்கள் ஃபிலமெண்ட்டோட எல்லாமே வேஸ்ட் ஆகிருக்கும், அப்படியே தூக்கி விட போட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடும். ஸோ அந்த லெவலில் வந்து இட்ஸ் அ டைம் கன்சியூமிங் ப்ராசஸ், பட் இட்ஸ் அ வெரி வெரி அடிக்டிவ். ஸோ ஐ எம் ஸ்டில் லேர்னிங்னே சொல்லலாம். ஸோ திஸ் இஸ் மை குட்டி பேஷன் அண்ட் ஹாபின்னே சொல்லலாம். இப்போ வந்து அதை தான் வந்து ஐ எம் ட்ரைங் டு போஸ்ட் சம் கண்டென்ட் ஆன் 3D printing. A lot of people seem to enjoy it. நிறைய பேர் they love it. so this is one. again அதுக்கு சம்பந்தமான டூல்ஸ் blah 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 everything is here. ஓகே, இது செட் பண்றதுக்கு எவ்வளவு இருந்துச்சு உங்களுக்கு? இல்ல 3D printer as in like 3D printer மட்டுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20K. ஓகே, சோ அதுக்கு மேல கஸ்டமைசேஷன் லைக் sonic pad உங்களுக்கு 15K. there's no 3D printer அது இவ்வளவு பேட், அந்த பேட் பண்ற வேலை இருக்கே, அது இட்ஸ் an amazing add on to the 3D printer without loss of quality. அது ஒன்னு. அதை தாண்டி I have a small TP-Link cam set here. ஓகே, ஸோ இதுவும் ரிமோட்லி. ஸோ இப்போ நம்ம வெளியில் போகிறோம், திடீர்னு ஒரு பிரிண்ட் கிராஷ் ஆகுது, நமக்கு தெரியாது இல்லையா, பிரிண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும், அது ஃபிலமெண்ட் வேஸ்ட் ஆகி இதாகிடும். நிறைய நடந்திருக்கு இதில், அனுபவத்தில் செட் பண்ணுது. ஸோ அந்த சமயத்தில் நம்ம கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணிவிட்டு, இல்லை கிராஷ் ஆகிடுச்சு பிரிண்ட்னா வேஸ்ட் பண்ண வேணாம், டக்குன்னு ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து செட் பண்ணி வச்சிருக்கேன். ஷூர், கண்டிப்பாக. இது ஃபர்ஸ்ட் வந்து டிசைன் பண்ணிடுவீங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன வேணுமோ மாடல் பண்ணி, பிகாஸ் மை ஸ்டைல் ஆஃப் மாடலிங் இஸ் மோர் ஃபங்கோ ஸ்டைல் அகெயின், பிகாஸ் ஐம் மோர் பேஷன் அபவுட். அதனால எல்லாமே வந்து ஃபங்கோல அந்த ஸ்டைலில் இருக்கும். ஸோ மாடல் பண்ணிவிட்டு தென் யூ ஸ்லைஸ் இட்
using a software. Then அது பிரிண்டருக்கு புரியுற ஒரு லாங்குவேஜ்னே வச்சுக்கலாம் சிம்பிள் டேர்ம்ஸில். then you send it to the printer, then the printer executes. அதுக்கு பிளாஸ்டிக் வேணும் இல்லையா, ஃபிலமெண்ட், ஈகோ ஃப்ரெண்ட்லி பிளாஸ்டிக்கை லோட் பண்ணிவிட்டு then it starts layer by layer by layer by layer it starts printing. So this is again my hobby, like, and I'm very passionate and happy about this. Yeah, awesome. Thank you so much. எல்லாத்தையும் சூப்பராக காட்டினீங்க. Thank you for coming.